ஹாய் காய்ஸ், வெல்கம் டு சச்சின் ப்ரோ வ்ளாக். காய்ஸ், இன்றைக்கி எங்கே வந்துக்கோன்னா சீதாவாக்க மிராக்கல் ரெசார்ட். வாங்க வீடியோ விட்டு வெளியே போகலாம். நீங்களும் ஊக்க வந்து ட்ரை பண்ணுவோம். ஃபோட்டோ பிடிக்க நல்ல டிசைனாக போஸ்ட் கொடுக்குறாங்க. போனோடனே ஒரு கப் ஜூஸ் நல்லா இருந்துச்சு. போன டயத்துக்கு ஃப்ரெஷ் ஜூஸ். இந்த இடத்துல ஃபுல் வியூவை பாருங்க காய்ஸ். ஒரு அழகான நேச்சர் நடுவில் ரிசார்ட். ஃபேமிலியாக வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். எல்லா கேம்ஸும் இருக்குது. கிரிக்கெட் கிரவுண்டு இருக்குது, நெட்பால், வாலிபால், பேட்மிண்டன், இன்னும் கேரம், நிறைய கேம்ஸ் இருக்குது. ஒரு பேக்கேஜை பொறுத்து காய்ஸ். இப்போ போவோம் ஃபெஸ்ட்டாக வாட்டர் ஃபாலுக்கு. முதல்ல வாட்டர் ஃபால் போவோம், பிறகு வந்து பூலில் குளிப்போம். போலும் அழகா இருக்குது. ஃபோட்டோ பிடிச்சா பாருங்களா. ஃபோட்டோ ஷூட் எடுக்க நல்ல இடம், போய் சொல்ல தேவையில்ல. வாட்டர் ஃபாலுக்கு போனால் படியனை இமயமலை வாக்கில் நீட்டமாக இருக்குது. இப்படியோ இறங்கிடலாம். ஏறுறப்ப தான் கொஞ்சம் யோசிக்கணும். இந்த வீடியோவில் கூட பேசுகிற கமெண்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டாக யார் சாடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு சின்ன கிவ்அவே. எப்படியோ மூச்சு மூட்டி இறங்கியாச்சு. வாட்டர் ஃபாலுக்கு போவோம் மெதுவாக நடந்து. காய்ஸ், இந்த வாட்டர் ஃபால் ஆர்டிஃபிஷியல் இல்லை, ரியல். இவ்வளோ அழகா இருக்கு. மீன் கடிக்குது கால. இதுதான் கைஸ் ஃபிஷ் தெரப்பி. ஒரு நான் ஸ்விம்மிங் தெரியாதே, அதனால் ஸ்விம்மிங் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இந்த முதல்ல நீந்தி வருது மெதுவாக. வா செத்துறோம் வா.
நான் மூஞ்சி தட்டி. Hi guys, how are you? I'm fine. Guys, சட்ட படையணும் guys. நீ வந்தீங்கன்னா வேற லெவலில் என்ஜாய் பண்ணலாம். ஃபுல் ஃபன். அடுத்து ஃபுட் வீடியோ போட போகிறேன் guys. ரைஸ், நூடுல்ஸ், சிக்கன், ப்ரோன், சிக்கன் டெவல், வேற ஒன்றும் தேவையில்லை, நான்வெஜ் தான் வேணும். The dessert, pineapple, watermelon, papaya, curd, honey. டேபிள் ஒன்று சாய்ஸ் பண்ணி உட்காருவோம் முதல்ல. நான்வெஜ்னு சொன்ன எல்லாத்தையும் எடுத்தேன் guys. நான் பெஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணுவோம். கட்லர் நல்லா இருந்துச்சு, வேறு லெவலுக்கு இருந்துச்சு. சிக்கன் நார்மல் சிக்கனை விட டெவல் சிக்கன் சூப்பர்ப்பா. இப்போ சோறு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் சப்சி சட்டை படி guys, வேறு லெவல். குளிச்சுட்டு சாப்பிடும் கண்ணெல்லாம் ரெட் ஆகிடுது guys. ஃபுட்டை வீடியோ எடுக்கலாம் போயிட்டு. டெசர்ட் guys, இங்கே ஒவ்வொரு கூடான பக்கம் அடிச்சுக்காங்க. அது நான் பர்ச்சேஸ் பண்ணி அடிக்கலும் 1 டேக்கு. அதில் எனக்கு தேவையான பார்பிக்யூ செட்டப் எல்லாம் போட்டு தருவாங்க. அதுக்கு வேறையாக சார்ஜ் பண்ணணும். இது ஒவ்வொரு எங்களையும் எடுக்கிறப்போ ஒவ்வொரு மாதிரி. இந்த உள்ளுக்கு சின்ன இடம். ஃபேமிலி வந்து அழகாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.